வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண இடம் வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அப்படின்னு தெரியல, ஆனால் ஃபுல்லாக இருக்கு. மனிதனுக்கு தன் குழந்தை மேல எவ்வளோ பாசமோ அதே மாதிரி இந்த விலங்கை குழந்தைய தூக்கிட்டு நடக்கிற மிஷின் அது. சீனரிஸ் நல்லா இருக்கு. ஃபோட்டோ ஷூட் எடுங்க, மெமரிஸை சேவ் பண்ணுங்க. இந்த தண்ணி சவுண்டு பாருங்க, எவ்வளோ தூரம் நிற்கிறேன் நான். இந்த சவுண்டு எவ்வளோ சத்தமாக கேட்குது. ரோடு ரொம்ப பிடிக்கும். இது சின்ன காடு, உங்களுக்கு ஒரு 14 கிலோமீட்டர். ஸோ பைக்கில் வரவங்க வாங்க. இந்த மரத்து வந்து நம்மளோட சேனலில் ஸ்கிப் பண்ணாம மாதிரி நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன். எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு டிவோஷனல் பிளேஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற சப்ஸ்கிரைபர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண இடம் வந்து பஞ்சப்பள்ளி டேம். அதாவது ஒசூர்லேருந்து பாலக்கோடு போகிற வழியில் இந்த டேம் இருக்குது. ஸோ ஒசூர்லேருந்து 30-40 கிலோமீட்டர் ஆகும். டெங்கனிக்கோட்டையிலேருந்து பக்கம்தான். சின்ன டேம் இது. ஸோ பாருங்கள். உள்ள அலோடு இல்லை. அப்புறம் 3 கேட்டு தான் இருக்குது. இந்த தண்ணி தான் தர்மபுரிக்கு குடிநீராக சப்ளை ஆகுது. பக்கத்துலேயே மலை இருக்குது பாருங்கள். ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி சவுண்டு நிறையா இருக்குது. நீங்கள் இங்கே வரணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்களானாக்கா ஹோட்டலெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ லஞ்ச் எடுத்துன்னு வர்றது வீட்டில் இருந்து நல்லது. குரங்கு நிறையா இருக்குது. நம்மளோட சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அப்படின்னு தெரியல, ஆனால் ஃபுல்லாக இருக்கு. அதில் மீன் பிடிக்கிறாங்க அங்கே. மனிதனுக்கு தன் குழந்தை மேலே எவ்வளோ பாசமோ அதே மாதிரி இந்த விலங்குக்கும் தன் குழந்தைங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்குது. இது ஒரு சிறந்த உதாரணம். இதில் டேமோட இன்ஃபர்மேஷன் இருக்கு பாருங்க.
நம்ம மனுஷங்க எப்படி கை குழந்தைய தூக்கிட்டே நடப்போம், அதே மாதிரி அதோட குட்டியை தூக்கிட்டே நடக்குது பாருங்கள். டேம் உள்ளே போகிறதுக்கு அலோடு இல்லை, ஸோ வெளியே இருந்தே பார்த்துக்கலாம். ஸோ இது உள்ளே போக முடியாது. அதில் கேட்டு ஓப்பன் பண்ணுற மிஷின் அது. ஃபோட்டோ ஷூட்டுக்கு நல்ல இடங்க இது. வாங்க, நல்ல சீனரிஸ் நல்லா இருக்குது. ஃபோட்டோ ஷூட் எடுங்க, உங்கள் மெமரிஸை சேவ் பண்ணுங்கள். இந்த தண்ணி சவுண்டு பாருங்கள், எவ்வளோ தூரம் நிற்கிறேன் நான். இந்த சவுண்டு எவ்வளோ சத்தமாக கேட்குது, கேளுங்க. நம்மளோட வீடியோக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவும் வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். எல்லாமே இயற்கையான சப்தங்களாக இருக்கட்டும் அப்படின்ட்டு வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. பெரிய டேமு தாங்க இது. ஆல்மோஸ்ட் 1 கிலோமீட்ரு வந்திருக்கேன் நான். இன்னும் அந்த தண்ணி குறையலை பாருங்கள், இன்னும் பேக் சைடில் போயிட்டு இருக்கு. ஒரு கிலோமீட்டர் மேலே ட்ராவல் பண்ணியாச்சுங்க. இன்னும் கரையே தெரியல பாருங்கள், தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியல. இது பைக் ரைடர்ஸ்க்கு ரோடு ரொம்ப பிடிக்கும். இது சின்ன காடு, ஒரு 14 கிலோமீட்டரு சின்ன ரோடாக இருக்கும். நல்ல ரோடு, பைக்கு ட்ரக்கிங் வரவங்களுக்கு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ பைக்கில் வரவங்க வாங்க. சீனரி நல்லா இருக்கு பாருங்கள். ஃபால்ஸும் இருக்குங்க. ஏறும்போது பார்த்து ஏறுங்க ஃபால்ஸு. தண்ணி இந்த மரத்து சந்தல் தெரியுதுங்களா, தண்ணி டேம் தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ டிவோஷனல் பிளேசஸ், ஆன்மீக தலமாகட்டும், ஒன் டே ட்ரிப்பு, இல்லை டூரிஸ்ட் பிளேசஸ், ஸோ இதெல்லாம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெஃபர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு உங்களோட ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.